ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு பாண்டிச்சேரி பெட் லவர்ஸ். எல்லோரும் உங்கள் பேர்ட்ஸ் நல்லா ஃபீட் பண்ணிக்கிட்டு கேர் எடுத்துக்கிட்டு அதோட ப்ராக்ரஸ் பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பேங்க நம்பி. இனி டாபிக் உள்ள போகலாம். இனி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து என்னோடய பட்ஜீஸ் காலனியை பற்றி. ஃப்ரெண்ட்ஸ், ஒவ்வொரு பேர்டுக்கும் ஒவ்வொரு கேரக்டரிஸ்டிக் இருக்குது. அந்த மாதிரி பட்ஜீஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா, பட்ஜீஸ் வந்து இண்டிவிஜுவல் கேஜ்லேயும் நல்லா ப்ரீட் பண்ணும், காலனிலையும் நல்லா ப்ரீட் பண்ணும். அதனால் நம்ம கேஜ்லேயும் வச்சுக்கலாம், காலனிலையும் வச்சுக்கலாம். இது வந்து உங்கள் ஒர்க் ஸ்கெடியூல் அதை பொறுத்து இருக்குது. இப்போ வந்து இண்டிவிஜுவல் கேஜ் வச்சு நம்மளால் சரியாக மெயின்டைன் பண்ண முடியாது, அதுக்கு வேறு டைம் நிறையா ஸ்பெண்ட் பண்ண வேண்டியது இருக்கும். ஆனால் நான் வந்து காலனி செட்டப் வச்சுருக்கேன். இந்த காலனி வந்து நான் லாஸ்ட் வீக் தான் ரெடி பண்ணேன். இதில் என்னென்னா, பட்ஜீஸ் என் வீட்டில் எல்லாமே என் வீட்டில் ஹேட்ச் ஆனது தான். எதுவுமே நான் வெளியே கடையிலலாம் வாங்கலை. ஆல்ரெடி நான் வச்சுருந்த பட்ஜீஸ் காலனி சின்ன காலனி, அதை விட இது கொஞ்சம் பெருசு. இந்த காலனியில் வந்து நான் இருக்கிற வந்த எல்லா சிக்ஸையும் ஒரே அடியாக விட்டுட்டேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, இங்கே பானை வந்து நான் கொஞ்சம் பெரிய சைஸில் வச்சுருக்கிறேன். ஏன்னா இந்த பானையில் வந்து மினிமம் 6 to 5 சிக்ஸ் வந்து ரைஸ் பண்ணலாம், இதில் வந்து காப்பாற்ற முடியும். சின்ன பானைனா அதில் இடம் பத்தாது, அதனால் சிக்ஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் நிறையா இருக்குது. அதனால் நான் வந்து பானை வந்து பெரிய பானை யூஸ் பண்ணியிருக்கிறேன் இந்த இதில். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் ஒரு 2 to 3 monthஸில் இது ப்ரீடிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறோம். அதோட ப்ராக்ரஸ் நான் உங்களுக்கு கண்டினியூஸாக காட்டிட்டு வரேன். ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் காலனியோட மிகப்பெரிய அட்வான்டேஜ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பட்ஜீஸ் வந்து சீக்கிரமாக பேர் ஃபார்ம் ஆகும், அதோட ப்ரீடிங்கும் நல்லா பண்ண ஸ்டார்ட் பண்ணும். பாருங்கள், என்னோடய பட்ஜீஸ் எல்லாமே கீழே வந்து இப்போ சாப்பிட்டுட்டு இருக்குது. நிறைய சாப்பாடு சாப்பிடும். அதே மாதிரி அது சிக்ஸு வந்து காப்பாற்றுறது பார்த்தா என்கிட்ட மேக்ஸிமம் 6 சிக்ஸ் வரைக்கும் காப்பாற்றிருக்கு. அது பாட் சைஸையும் டிபெண்ட் பண்ணியிருக்காங்க. நான் பெரிய பாட் வச்சுருக்கேன். எப்போவுமே தீனி, தண்ணி, கால்சியம் பிளாக் ஆர் கெட்டல் ஃபிஷ் போன் அதெல்லாம் எப்போவுமே இருக்கிற மாதிரி பார்த்துங்க. முக்கியமாக வந்து உங்கள் கேஜோட க்ளீன்லினஸ் கொஞ்சம் க்ளீனாக இருந்தால் தான் டிசீஸ் எல்லாம் எதுவுமே அட்டாக் ஆகாமல் இருக்கும். இருந்தாலும் பட்ஜீஸ்க்கு வந்து நல்ல இம்யூனிட்டி, அதுக்கு அவ்வளோ சீக்கிரம் டிசீஸ் எதுவும் அட்டாக் ஆகாது. அதுங்களாம் சண்டை போட்டால் தான் உண்டு. சண்டை போட்டே இருக்கிறது தான் ரொம்ப சான்ஸ் அதிகம். அந்த மாதிரி டைமில் வந்து சண்டை போகிற பட்ஜீஸ் வந்து நீங்கள் செப்பரேட் பண்ணிடணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.